வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்தியா சமையல். இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி மீதமாக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்ட சப்பாத்தி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு பிடித்தமான சில்லி சப்பாத்தி எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஹோட்டல் ஸ்டைலில் சிம்பிளான மெத்தடில் வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க, முக்கியமாக லைக் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் 5 சப்பாத்தி எடுத்திருக்கேன். இப்போ காலையில் போட்ட சப்பாத்தி தான். இந்த மாதிரி 5 சப்பாத்தி எடுத்துக்கோங்க. இது சாஃப்டாக தான் இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த வேறு பவுலில் மாற்றிக்கிறலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் இந்த மாதிரி கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். குடமிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கிறலாம், குடமிளகாயும் சேர்த்துக்கிறலாம். இப்போ வெங்காயமும் குடமிளகாவும் நல்லா வதங்கணும். ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்சம் 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சப்பாத்தியை சேர்த்துக்கிறலாம். இப்போ சப்பாத்தியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இந்த சாஸ் எல்லாமே எல்லா இடத்துலையுமே படுறாப்புலையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிங்கன்னா ரெடி ஆயிரும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். சூப்பரான சில்லி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான மெத்தடில் குழந்தைகளுக்கு கேட்டாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.